என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கை அமைதியானது தான். உன் மனம் மட்டும்தான் பதற்றமாக இருக்கின்றது. அதை சாந்தப்படுத்தி வாழ்வில் வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. அதை பின்பற்று. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உன்னுடைய திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் ஏதும் இல்லை குழந்தையே. நல்ல முடிவுகள் அனுபவத்தில் இருந்து பிறக்கின்றன. ஆனால் அனுபவமோ தவறான முடிவுகளில் இருந்து கிடைக்கின்றது. எதையும் உயர்வாக பார்க்காதே, தாழ்வாகவும் பார்க்காதே. யாரையும் ஆராதிக்க வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் போதுதான் விரும்பும் லட்சியத்தை அடைய முடியும். எப்போது எல்லாம் இறைவன் செயல் என நாம் உணர்கின்றோமோ அப்போது நன்மையும் ஆனந்தமும் அமைதியும் நிரம்பி வழியும். உறவினர் ஆகினும் கடவுளே ஆகினும் தர்மமே மேலானது குழந்தையே. தர்மத்திற்கு எதிராக செயல்படும் அனைவரும் ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது. மனித உள்ளத்தின் முன் விதி பின்வாங்கும். அரிய சாதனைகள் அனைத்தும் வலிமையினால் செய்யப்பட்டவை அல்ல, விடாமுயற்சியினால் செய்யப்பட்டவை அவைகள். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உன்னுள்ளேத்தான் உள்ளது. அதனை வெளியே தேடாதே, உன் உள்ளே தேடு. நல்ல வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள அறிவு ஒளியை பெற உன் உள்ளத்தில் இருந்து வரும் பொறாமை, போட்டி, பேராசை, பயம் போன்ற அழுக்குகளை அகற்றி உன்னை தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக நின்றுத்தான் இதை சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது குழந்தையே. என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நல்லதே நடக்கும். உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். உனது கர்ம பலனை நீ அனுபவித்தாக வேண்டும். உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தால் எனது சாநித்தியத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எறிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். கலங்காதே, மனமறிந்து யாருக்கும் பாவங்கள் செய்யாதே. எதிர்பார்ப்போடு ஒருபோதும் தானங்கள் செய்யாதே. எதையாவது கேட்டு ஆலயம் செல்லாதே. உன் மனம் தூய்மை அடையும் போது அவனை வணங்கு. அவனே அனுமதி தருவான். அவன் அருளாலேயே அவன்தால் வணங்கி அவனிடம் சரணடைந்து விடு. அனைத்தையும் அவன் பார்த்து கொள்வான். உலகை ஆள் நினைப்பவன் மனிதன், உள்ளத்தை ஆள் நினைப்பவன் இறைவன். நண்பர்களை பற்றி பெருமையாக நிறைய பேசுங்கள். பிடிக்காதவர்களை பற்றி எந்த இடத்திலும் எதையுமே பேசாதீர்கள். காணாமல் போனவர்களை தேடலாம் குழந்தையே, அதில் சிறிதும் தவறில்லை. ஆனால் கண்டும் காணாமல் போனவர்களை மட்டும் நீ ஒருபோதும் தேடிவிடாதே. உன் தேடல்களில் அவர்கள் இல்லை என்று நினைத்துக்கொள். பயணத்தை வேண்டுமானால் காலம் முடிவு செய்யலாம். ஆனால் பாதையை தீர்மானிப்பது நீயாக இரு. கவனமுடன் முன்னேறு. துணையாக உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். ஒவ்வொரு அதீத அன்பிற்கு பிறகு நமக்கான பாடம் நிச்சயம் ஒளிந்திருக்கும். ஒருவருக்காக அழுது பார், அன்பின் வலி என்னவென்று தெரியும். ஒருவருக்காக வாழ்ந்து பார், அன்பின் அர்த்தம் தெரியும். ஒருவரிடம் அன்பு காட்டிப்பார், அன்பு என்னவென்று தெரியும். வாங்கிக் கொள்வதில் இல்லை அன்பு, கொடுக்கப்படுவது தான் அன்பு. எதையும் எளிதில் தொலைத்து விடாதே. மீண்டும் அது எளிதாக கிடைப்பதில்லை குழந்தையே. அனுபவித்த துன்பங்களை மறந்துவிடு. ஆனால் அனுபவம் அளித்த பாடங்களை ஒருபோதும் மறந்து விடாதே. அன்பு குழந்தையே, பிடித்தவர்களின் அன்பை விட புரிந்தவர்களின் அன்பு தான் என்றும் நிலைத்திருக்கும். உன் எதிர்காலத்தின் சாவி தினமும் நீ செய்யும் செயல்களில் இருந்துத்தான் பிறக்கின்றது. ஒருவரை மன்னித்துவிடும் அளவிற்கு நல்லவராக இரு. ஆனால் அவரை மீண்டும் நம்பும் அளவிற்கு முட்டாளாக இருக்காதே. என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. அதன் பரிசாக நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒன்று விரைவில் உன்னை வந்தடையும். நீ எந்த நேரமும் குழப்பத்தில் இருப்பது ஏன் தங்கமே? கஷ்டங்கள் என்பது வந்து போகத்தான் செய்யும். நீ அதையே நினைத்து கொண்டே இருந்தால் அதனுடைய மதிப்பு அதிகமாகும் அல்லவா? உனக்கு எது நடந்தாலும் அதற்கு நான் தான் பொறுப்பு என்று சொல்லிவிட்டாள். இனி நான் தானே உனக்காக கவலைப்பட வேண்டும். உன் மனக்குழப்பத்தை நீக்கு. இனி நான் பார்த்து கொள்கின்றேன். உனது கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. உன் பல நாள் கஷ்டம் ஒரு நாள் போகும். அந்த நாள் என்றாக கூட இருக்கலாம் குழந்தையே. நீ என் குழந்தை, நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய்.
இப்போது போதும் தங்கமே. இத்தனை நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு நன்றாக தெரியும். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. நீ நல்ல வாழ்க்கையை வாழப் போகின்றாய். என் ஆசிகள் என்று முன்னோடு இருக்கும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை உனக்கு நிச்சயமாக இருக்கும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பணிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் உன் சாகியப்பா நான் துணை இருப்பேன். தொட முடியாத உயரத்தில் உன் கனவுகள் இருந்தாலும் தொட்டுவிடலாம் என்ற நம்பிக்கையில் நீ போராடு. உன் சாகியப்பா நான் துணை இருக்கின்றேன். நீ உயிராக நினைக்கும் இந்த சாகி உன்னுடனே இருக்கின்றேன். கலங்காதே தங்கமே, குழந்தையாக நான் வருவேன். குறையின்றி உன்னை வாழ வைப்பேன். பொறுமையாக நீ இரு, பல பொக்கிஷமும் கொண்டு வருவேன். நீ கேட்டது எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது. இனி என்ன கவலை உனக்கு? இனி ஒவ்வொன்றாக நடக்க துவங்கும். வருவதை வைத்து சந்தோஷமாக இரு. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இரு. மனம் தளராதே. கலங்கிய விழிகளோடு உன் வேண்டுதல்களுக்கான பதிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இதோ ஆசிர்வதித்து விட்டேன். எல்லாம் சரியாகிவிடும். நீ எப்படி பிறருக்கு கொடுக்கின்றாயோ அப்படித்தான் என்னிடமிருந்து கிடைக்கும். நீ என்னிடம் கேட்டதை விட சிறப்பான வாழ்க்கையை நான் உனக்கு அமைத்து தருவேன். நீ எதை பற்றியும் கவலை கொள்ள தேவையில்லை குழந்தையே. மன உளைச்சலுக்கு முடிந்தவரை நீ மௌனத்தால் தேர்வெழுது. நிம்மதி எனும் பரிசு நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ உதிர்க்கும் சொற்கள் பிறருடைய இதயத்தில் விதையாக விழ வேண்டும். விஷமாக இறங்கக்கூடாது. பூவாக உதிர வேண்டும். முல்லாக கிழிக்கக்கூடாது. ஆயிரம் உதவிகள் செய்தாலும் கலங்கி நிற்கும் நேரத்தில் நீ தரும் ஆறுதலான வார்த்தை போல் ஈடு இணை ஏதுமில்லை குழந்தையே. நீ நினைத்த காரியம் நடக்கவில்லை அல்லது கிடைக்கவில்லை என்றாலோ சோர்ந்து விடாதே. காரணம் இல்லாமல் எதுவும் தள்ளி போகாது. இன்று நடக்கவில்லை என்றாலும் நிச்சயம் விரைவில் நடக்கும். நம்பிக்கையுடன் இரு குழந்தையே. உனக்குள் துணிவிருக்கும் வரை உன் வெற்றியை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. உனக்கு சரி என்று தெரிந்ததை எந்த தயக்கமும் இல்லாமல் செய்து முடி. உனக்கான வெற்றி நிச்சயம். உன் கேள்விக்கான பதில் என்னிடம் உள்ளது. வந்து என் முன் உட்கார். உனக்கான வழியை நான் காண்பிக்கின்றேன். மற்றவர்களிடம் ஏன் மன்றாடுகின்றாய்? நான் உனக்கு துணை இருக்கின்றேன் குழந்தையே. கலங்காதே. வாய்ப்புகள் விலகி போவதை எண்ணி கலங்குகின்றாயா என்ன? எல்லாம் நன்மைக்கே தங்கமே. நீ செய்ய வேண்டியதெல்லாம் நம்பிக்கையோடு கூடிய விடாமுயற்சி தான். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்காக காத்திருக்கின்றது. எதுவுமே கைகூடாவிட்டாலும் விதியையே உனக்காக நான் மாற்றி அமைப்பேன். நம்பி இரு. துணையாக நான் இருக்கின்றேன். விதியை நினைத்து மதியை மங்க விடாதே. விதியின் வினையை அறுக்க உனக்கு உதியை உதவியாக அனுப்புகின்றேன். உளறல் இல்லாமல் உறக்கம் கொள். உன் சாகியப்பா உன் அருகில்தான் இருக்கின்றேன். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என் மொழியை நம்பு. நீ நன்மையடைவா. வழிபாட்டின் கூறுகள் 8 16 எனக்கு அதெல்லாம் தேவையில்லை. எங்கு முழுமையான பக்தி இருக்கின்றதோ அங்கு நான் அமர்கின்றேன். மற்றவர் மனதை உடைக்கும் போது நினைத்துக் கொள்ளுங்கள். நாளை நம் மனதையும் உடைக்க இரு மடங்கு வருவார்கள் என்று தொடங்கும் முன்பே இது எனக்கு கஷ்டமாகத்தான் இருக்கப் போகின்றது என்று சொல்லாதே. எதையும் சமாளிக்கும் ஆற்றலுடன் தான் நீ படைக்கப்பட்டிருக்கின்றாய் என்பதை மறந்து விடாதே. நீ நல்லவனாக வாழ்ந்தாலும் 10 பேரில் 2 பேருக்காவது உன்னை பற்றிய தப்பான அபிப்பிராயம் இருக்கத்தான் செய்யும் குழந்தையும். விமர்சனங்களால் மனமுடைந்து போகாதே. ஏனெனில் உன் மகிழ்ச்சியை கொன்று தின்பதால் மட்டுமே சிலரது பசி அடங்குகின்றது. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்களே. உன்னை வெறுப்பவர்களுக்கு உன் புன்னகையால் பதிலளி. மற்றவர்களுக்கு தீங்கு செய்துவிட்டு நாம் நன்றாக இருக்க முடியாது என்பதை புரிந்து கொள். துணிவு உங்களை உழைப்பில் உயர வைக்கும். பணிவு உங்களை பிறர் மனதில் உயர வைக்கும். ஒருவர் இப்படித்தான் என முடிவான பிறகு அவர்களை மாற்ற நாம் முயற்சி செய்யக்கூடாது. நாம் தான் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துக்களுக்கெல்லாம் கவலை கொள்ளாதே. அழுகையும் சரி, சோகமும் சரி, உன்னை ஏமாற்றியவர்களுக்காக சிந்தாதே. காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். பயம் கொள்ளாதே. நினைவில் கொள்,
என்னை மீறி உன்னை எதுவும் நெருங்காது. உன்னை தாண்டி உன் மனதை காயப்படுத்த ஒருவனுக்கு துணிச்சல் இருக்கும்போது, அதையும் தாண்டி உன் மனதை சந்தோஷப்படுத்த உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும் தங்கமே. இதற்கு மேல் பிரச்சனைகளை தாங்குவதற்கு உடலிலும் சரி மனதிலும் சரி சக்தி இல்லை சாயப்பா. தயவு செய்து என் மீது கருணை காட்டுங்கள். என் வாழ்க்கையில் நிம்மதியை தாருங்கள் என்று அழுது கொண்டிருக்கின்றார். அழாதே தங்கமே. உன் அம்மா, அப்பா, தெய்வம், குரு என எல்லாம் நான் உன் சாயப்பா என்று தானே சொல்வார். பிறகு எப்படி உனக்கானதை நான் தர மறுப்பேன்? எல்லாம் தக்க சமயத்தில் உன்னை வந்து சேரும். கலங்காதே. உறவென்று சொல்லிக்கொள்ள ஆயிரம் பேர் இருக்கலாம், ஆனால் உணர்வை புரிந்து கொள்ள ஒருவராவது இருக்க வேண்டும். அப்போது தான் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். மனம் தளராமல் முயற்சி செய். வென்ற பின் அனைத்தும் மாறும். ஒதுக்கி சென்றவர்கள் தேடி வருவார்கள். குறை சொன்ன வாய்கள் நிறைகள் சொல்லும். உலகமே உன்னை உதாரணமாக்கும். கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்பிக்கையை சோதித்தாலும் உனையின்றி வேறில்லை, நீயே கதி என்று நீ நினைத்த நொடிப்பொழுதில் கை கொடுக்க நான் வந்து விட்டேன். உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்திருக்கின்றது. ஆனால் உனக்கு வழி சொல்ல உன் சாயப்பா நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறந்து போகாதே. உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதை விட அதிகமாக உன்னை வந்து சேரப்போகின்றது. உனக்கு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தை நினைத்து அழாதே. அந்த கஷ்டமான நேரத்தில் என் நாமத்தை சொல், என்னை கூப்பிடு. அனைத்து கஷ்டத்திலும் நான் உன்னை பாதுகாப்பேன். உனக்கு வரும் துன்பங்களால் துவண்டு போகாதே. நடப்பவையெல்லாம் உன் நன்மைக்கு. நீ சகல வளங்களையும் பெற்று வாழ்வாய். கஷ்டங்களை பார்த்து கலங்கக்கூடாது குழந்தையே. எதுவுமே நிரந்தரமில்லை. விடாமுயற்சி என்ற ஒற்றை நூல் சரியாக இருந்தால் வெற்றி எனும் பட்டம் நம் வசமே. உன் கவலைகளை என் காலடியில் வைத்துவிட்டு நம்பிக்கையுடன் செல். பொறுமையுடன் காத்திரு. நல்லதே நடக்கும். சிலை போல இருந்தாலும் மலை போல வரும் துன்பங்களை பொடி போல இடித்து பனி போல கரைத்து விடுவேன். என் ஆசியுடன் உனக்கான திருமணம் நிச்சயிக்கப்படும். நான் எல்லாவற்றையும் ஏற்பாடு செய்கின்றேன். நிதி சிக்கல்கள் விரைவில் மாறும் குழந்தையே. சர்வ மங்களத்துடன் உன் இல்லத்தில் இன்று முதல் வாசம் செய்யப் போகின்றேன். என்னை பத்திரமாக பார்த்துக்கொள். துன்பம் வரும், அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் தூக்கிவிட நான் வருவேன் என்பதை நீ மறவாதே. இதோ உனது வீட்டில் வந்து அமர்ந்து விட்டேன். உன் துன்பங்கள் முடிந்து விட்டது. இன்பமயமான வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. இனி எல்லாம் சுகமே. நான் வாழும் உன் வீடு உனக்கு துவாரகமாகித்தான். இனி உன் இல்லத்தில் இருள் நீங்கி வெளிச்சம் வந்துவிட்டது தங்கமே. நல்லதையே நினை. நல்லதே நடக்கும். அற்புதங்கள் நடக்கும். ஆனந்தமாக இருப்பாய். எல்லாம் கைவிட்டு போகின்றது என்று கவலைப்படாதே. இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகின்றது மரம். அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு குழந்தையே. இன்பம் நிறைந்த மனிதன் இறைவனை நினைக்க மறக்கின்றான். துன்பம் நிறைந்த மனிதன் இறைவன் காலடியில் கிடக்கின்றான். கடவுள் கவலையில்லாத வாழ்க்கையை யாருக்குமே தருவதில்லை. ஆனால் கவலைகளை தாங்கும் மன வலிமையை கேட்டால் கண்டிப்பாக தருவார். பல ஏமாற்றங்களா நீ மனம் வருந்துகின்றா. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமானதாக மாறும். நீ என்னை பார்க்க முடியும். நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன் உள்ளிருக்கும் நானே என்று கண்டு கொண்டால் க்ஷண காலத்தில் நீ என்னை பார்க்க முடியும். நான் என்ற விஷயத்தை மறந்த அதே வினாடியிலேயே நானாகவே முன்னிற்பேன். உன் ஆத்மஸ்வரூபமே நான் தான் குழந்தையே. வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி எனும் சத்தம் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பிறகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன் இருப்பா. ஏன் இது நடக்குமா என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றா. என்னிடம் வந்து கேள். அனைத்தையும் உன் கண்களால் நீ பார்க்க வேண்டும். நீ கேட்டது நிச்சயம் நடக்கும். நீ பொறுமையாக இரு. உன் கவலைகள் அனைத்தும் விரைவாக ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. நீ நினைத்தது அனைத்தும் நடக்கப் போகின்றது. நீ பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு முடிவு வரப்போகின்றது. உன்னை நான் உயர்ந்த இடத்தில் அமர வைப்பேன் தங்கமே. நம்பிக்கையோடு இரு. உன் அப்பா நான் உனக்கு துணை நிற்பேன். எல்லாம் நன்றாக நடக்கப் போகின்றது.
என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். கவலை கொள்ளாதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.